வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு இங்கிலீஷ்ல டி சவுண்ட்ஸ் பார்க்க போறோம். இந்த டி சப்தம் நம்ம அதிகமா தப்பா மிஸ்ப்ரொனவுன்ஸ் பண்றோம். நம்ம டா அப்படின்ற மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம் இல்ல. ஸோ நிறைய பேர் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம டியோட சப்தம் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ண பார்க்கலாம். ஸோ அதுக்கான டங்கோட பொசிஷன், நாக்கு அதை எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். இந்த நாக்கு இந்த பல்லோட பின்பகுதியில் ஒரு சதை பகுதி அங்க வைக்கணும் இல்ல. இதுவும் வாய்ஸ் சவுண்ட்ஸ் தான். இங்கே பாருங்க, சவுண்ட்ஸ் எங்கேருந்து வருது பாருங்க, கரெக்டாக உங்களுக்கு தெரியும் பாருங்க. என்னோட பல்லோட பின்பகுதியில் என் நாக்கு இருக்கு ஓகேங்களா. உங்களுக்கு இங்கே பார்த்தா நல்லா தெரியும். சவுண்ட்ஸ் பேக்ல இருந்து இருக்குங்களா. ஸோ மறுபடியும் பண்ணி பாருங்க என் கூட சேர்ந்து. நம்ம ஒன்னா சேர்ந்து பண்ணலாம். Dust, dog, dive, dog, dog, duck, door. ஸோ நம்ம கையை இங்கே வச்சுக்கலாம். நம்ம வச்சா நமக்கு அறிவு தெரியும். நாக்கு இங்கே அதையோட பின்பகுதியில் போகணும். லைட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணீங்கன்னா டா மாதிரி போயிடும். டா அப்படி போயிடும். ஸ்ட்ராங்காக பண்ணக்கூடாது, லைட்டாக பண்ணணும். சவுண்ட்ஸ் பின்னாடி இருந்து வரும். நம்ம கையை இங்கே வச்சுக்கிட்டா நமக்கு ஞாபகம் இருக்கு ஓகேங்களா. டன், டஸ்ட், டாக், டைவ், டாக், dog, duck, door. ஸோ உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம இன்னொரு முறை நம்ம பண்ணலாம். நாக்கு பின்னாடி, பல்லுக்கு பின்னாடி லைட்டாக பண்ணணும். ஓகேங்களா. ஸோ நம்ம கை இங்கே இருக்கணும். என் கூட சேர்ந்து அப்படியே என்னைய மாதிரி ஒளி எழுப்புங்க. ஈஸியாக சவுண்ட் சொல்லும். டன், dust, dog, dive, dog, dog, duck, door. ஸோ இப்போ எனக்கு சவுண்ட்ஸ் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் நம்ம நார்மலாக ரைட் பண்ணிடலாம். டன் இல்லைங்களா. டன், டஸ்ட், டாக், டைவ், டாக், டக், டோக். நான் ரீட் பண்ணுறேன். என்னுடைய சேர்ந்து அந்நியமாக சப்தம் எடுத்து பண்ணுங்க. டன், டஸ்ட், டாக், டைவ், டாக், டக், டோக். ஸோ இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷன்ன்றது நம்ம நாக்கை எப்படி யூஸ் பண்ணுறாங்க, லிப்பை எப்படி யூஸ் பண்ணுறோம், சத்தம் எங்கேருந்து வருது, இதுதான் ப்ரொனன்சியேஷன்ஸ். நாட் அபவுட் நாலேஜ் இல்லை. ஸோ உங்களுக்கு எதுவும் சந்தேகம், கேள்வி எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ திரும்ப என் கூட ப்ளே பண்ணி அதை கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. மேக்ஸிமம் சந்தேகம் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரொம்ப தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். திரும்ப இந்த வீடியோ ப்ளே பண்ணி என் கூட சேர்ந்து அந்த ரீட் பண்ணி பாருங்க. ஒரு 5-6 முறை ரீட் பண்ணி பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக தானா வந்துடும். நன்றி, வாழ்க.